ஆப்ரஹாம் லிங்கன். ஆயிரத்தி 1809 அமெரிக்காவில் தாமஸ் லிங்கனுக்கும் நான்சிக்கும் ஒரு வரலாறு பிறந்தது. தொடக்க கல்வியை காட்டு வழியாக 9 மைல் நடந்து சென்று கல்வி கற்று வந்தாய். ஓ, உன் வாழ்க்கை பயணம் கடினமாக இருக்கும் என்பதால் காலம் உன் முதல் பயணத்திலேயே ஒத்திகை பார்த்திருக்கிறது. 9 வயதில் உன் அன்னையை இழந்தாலும் படிப்பு மீது இருந்த ஆர்வத்தை நீ இழக்கவே இல்லை. ஆம், ஆப்ரஹாம் லிங்கன், நீ இழக்கவே இல்லை. நீ முதலில் தபால்காரனாக, கடை பணியாளராக, நில அளவையராக வந்தாலும் கடைசியில் வழக்குரைஞராக வந்து விட்டாய். ஓ, இதுதான் உன் விதியை மதியால் வெல்வதோ? அமெரிக்காவின் அடிமைத்தனமும் கருப்பு இன மக்களின் கஷ்டங்களும் புரட்சி நெருப்பில் உன்னை புடம் போட்டு போராளியாக மாற்றியது. காதலால் கிடைத்த முதல் மனைவி கண்ணீர் துளிகளை கொடுத்து காலமானாலும் 2வது மனைவி உனக்கு 4 ஆண் குழந்தைகளை கொடுத்தார். சிங்கமாய் கர்ஜித்த உன் சொற்பொழிவுகளும் தங்கமாய் மின்னிய உன் நேர்மைகளும் அமெரிக்க மக்களின் மனங்களை வென்று அமெரிக்காவின் 16வது குடியரசுத் தலைவராக சிம்மாசனத்தில் அமர்ந்தாய். அமெரிக்காவை செதுக்கிய சிற்பிகளில் நீயே சிறப்பானதொரு இடத்தை பிடித்தாய். அமெரிக்காவை செதுக்கிய சிற்பிகளில் நீயே சிறப்பானதொரு இடத்தை பிடித்தாய். உன் தந்தை தைத்த செருப்பைத்தான் நான் போட்டிருக்கிறேன் என்று சொன்னார் ஒருவர். அது என் தந்தையின் தொழில் தரத்தை காட்டுகிறது என்று சொல்லி செருப்பால் அடிக்காமல் அடித்து அவரை அமர வைத்தாய். உன் தந்தை போட்ட செருப்பைத்தான் நான் போட்டிருக்கிறேன் என்று சொன்னார் ஒருவர். அது என் தந்தையின் தொழில் தரத்தை காட்டுகிறது என்று சொல்லி செருப்பால் அடிக்காமல் அடித்து அவரை அமர வைத்தாய். மக்களுக்காக மக்களே ஆட்சி செய்யும் மக்களாட்சி என்று நீ சொன்ன வாசகம் உன் புகழை பட்டி தொட்டி எல்லாம் இன்று பறைசாற்றுகிறது. மக்களுக்காக மக்களே செய்யும் ஆட்சி மக்களாட்சி என்று நீ சொன்ன வாசகம் உன் புகழை பட்டி தொட்டியெல்லாம் இன்று பறைசாற்றுகிறது. என் நாட்டு காந்தியடிகளை சுட்டு கொன்றதால் தேசத்தந்தையானார். என் நாட்டு காந்தியடிகளை சுட்டு கொன்றதால் தேசத்தந்தையானார். அதுபோல உன்னையும் சுட்டு கொன்றதால் நீயும் நாட்டுக்கு தேசத்தந்தையானாய். ஏழையாக பிறந்தாலும் வறுமையில் வாழ்ந்தாலும் சாதிப்பதற்கு அவைகள் தடைகள் இல்லை என்பதற்கு உன் வாழ்க்கை ஒரு வரலாறு. சாதிப்பதற்கு அது தடைகள் அல்ல என்பது உன் வாழ்க்கை ஒரு வரலாறு. வாழ்க உன் புகழ், வளர்க உன் பெருமை.